இந்த கேக் மாதிரி செம சாப்பிட்டாரு. சாஸு அந்த சாஸ் செம்மையாக இருக்குது. வா, பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கீழே போய் பார்க்கலாமா? வெளியே போகிறோன்னு தெரிஞ்சதுல மேடம் செம்ம குஷி ஆகிடுவாங்க. வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு ஃபியூரிஸ் டைரி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஸ்னோவாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஏப்ரல் 21 ஆக்சுவலி ஏப்ரல்லாம் வந்து ஸ்னோவே பெய்யாது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே திடீர் ஸ்னோ அப்படின்ற மாதிரி வந்து ஃபுல்லாக காலையிலேருந்து ஸ்னோ. காலைல ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சேன். அப்போவே பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஸ்னோ இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வெயிலில் வந்து எப்படின்னா வந்து பாதி ஸ்னோ அப்படி இருந்துச்சு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இது லாஸ்ட் ஸ்னோன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீசனோட லாஸ்ட் ஸ்னோ. அது எப்படி தான் இருக்குது, அப்படியே கொஞ்சம் ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் கிடையாது. பட் இந்த கடைசியான ஸ்னோ கனடாவில் இந்த சீசனுக்கு உண்டான ஸ்னோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியே ஒரு வாக் போகலாம் வாங்க. பயங்கரமாக குளிருதுப்பா, வெளியே இருக்க முடியல. ஸோ உள்ளே ஓடிட்டுருக்கேன். பயங்கரமாக குளிருது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ஸ்னோ பார்த்த ஃபீலு. இப்போ தான் வின்டர் முடிஞ்சுது. பட் இருந்தாலுமே வந்து ஏப்ரலில், அதாவது ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சுன்னு சொல்கிறானுங்க. ஸோ இந்த டைமில் ஸ்னோ பார்க்குறது கொஞ்சம் சூப்பராக தான் இருந்தது. பட் இருந்தாலுமே செம்மையாக குளிருது. 1 டிகிரி நினைக்கிறேன். அதை விட வந்து ஃபீல்ஸ் லைக் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மாஸ்க் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து போகிறாங்க. ஃபீல்ஸ் லைக் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அலினாவாலையும் முடியல. அப்பப்போ வந்து அப்படியே ஒட்டிக்கிறா பல்லி மாதிரி. அதனால் நம்ம எல்லாருமே மேலே போகலாம் வாங்க. செம்ம குளிர்ப்பா எப்பா. ஸோ நிறைய வீடியோ எடுக்கலாம், பேசலாம்னு சொல்லி யோசித்தேன். பட் அலினாவால் வந்து குளிர் தாங்க முடியல. இதை வந்து ஒரு தனியான வீடியோவாக போட முடியுமான்னு தெரில. மேபி வந்து ஏதோ ஒரு வீடியோவோட அப்படியே கம்பைன் பண்ணி போடுறேன். ஓகே, நோம்பு திறக்கிற டைம் ஆகிடுச்சு. மணி நைட்டு 8:30 ஆகுது. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்க. இன்னும் இருட்டவே இல்லை, செம்ம வெளிச்சம்.
நோம்பு திறந்தோன்னே ஏதாவது சில்லுன்னு ஜூஸோ தண்ணியோ, வாட்டர்மெலன் ஜூஸ். ஆனால் ஸ்வீட்டாக இல்லை, வீட்டில் செஞ்ச மெதுவடை. மெதுவடைலாம் வந்து நோம்பு டைமில் அப்படியே சாப்பிட்றதுல, இது வந்து நோம்பு திறக்கிறதுக்காக வெயிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கஞ்சி பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஆடை மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகிருக்கும், தெரியுதா? திக்காக, அந்த திக்காக இருக்கிறதுல அப்படியே மெதுவடை எடுத்து அந்த திக்கான ஆடையில் சூடாகி வருது. அப்புறம் சிக்கன் வச்சுருக்கேன். இந்த கேக் மாதிரி செம்ம சாப்பிடாது. யூஸ்வலி யாரும் நோம்பு திறக்கும் போதெல்லாம் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க. நான் சாப்பிட்றேன். நான் நேற்று நைட்டு செஞ்சது சகருக்கு மிந்து போச்சு, சிக்கன் பைத்தியமாச்சே. ரெண்டே கிடைக்கும் களி. இதெல்லாம் உட்காந்து சாப்பிட்ட பிறகு இந்தியன் ஸ்டைலில் பீஸா வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பீஸா வந்து இன்றைக்கி வீட்டில் ட்ரை பண்ணலாம். அந்த பீஸா செய்யும்போது நான் காமிக்கிறேன். A few moments later. கிராசரிஸ்க்கு போகும்போது இந்த இந்தியன் ஸ்டைல் பீஸா பார்த்தேன். ஸோ தந்தூரி அவன் சொல்லிட்டு ஒரு கம்பெனிலேருந்து சிக்கன் டிக்கா பீஸா. ஸோ இதை நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜில் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருந்தது. சரி, சிக்கன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். இது பார்த்திங்கன்னா வந்து ரியல் இந்தியன் ஸ்பைசஸ். ஸோ இதில் ஒரு இந்தியன் டேஸ்ட் ஆக்சுவலி வந்து நிஜமாக நல்லா இருந்தது. லாஸ்ட் டைம் எனக்கு பிடிச்சிருந்தது. பட் சிக்கன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலான்னு தான் கொண்டு வந்தேன். ஸோ இது வந்து ஃப்ரோசன் பீஸா தான், நிறைய பேர் பிடிக்காது, பட் தட்ஸ் ஃபைன். ஸோ இது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதால தான் இந்த ஃப்ரோசன் பீஸாவை ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். இதோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து $5, வெறும் $5க்கு ஒரு மீடியம் சைஸ் பீஸா. ஸோ எப்படி இருக்குன்னு உள்ள பார்க்கலாமா? ஒருவேளை இந்த பீஸா வந்து ஹலாலா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க கண்டிப்பாக. ஸோ இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹலால் தான். பீட்சா பார்க்க சூப்பராக இருக்குது. ஆர்டினரி எப்பவும் போல் வந்து க்ரஸ்ட்டு தான். ஸோ நிறைய சிக்கன் பீசஸ் இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், நிறைய இருக்குது. அந்த சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான், அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்தியன் ஸ்பைசஸ் போட்டிருப்பாங்க. மற்றபடி வந்து சீஸு, அதுக்கப்புறம் வந்து ஆனியன், இந்த சிக்கன் மட்டும்தான் இருக்குது. ஸோ அவனுக்குள்ளே வச்சிடலாம். இன்னொரு 10 நிமிஷம் தான் ரெடி ஆகிடும், சாப்பிடலாம். நமக்கு பீஸா வெட்டுறதுக்குமே இந்த கதி தான், கறி வெட்டுறதுனாலும் இந்த கதி தான். பீஸா ஸ்லைசர்லாம் கிடையாது. ஸோ இதிலே வெட்டும். பீட்சா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்னென்னா, இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, க்ரஸ்ட்டு வந்து கொஞ்சம் கீழே மொறுன்னு இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ரஸ்ட்டு வந்து இந்த சீஸோட சேரும்போது செம்ம சாஃப்டாக இருக்கும். ஸோ அது வந்து அந்த க்ரன்ச்சினஸும் கொடுக்கும், அந்த சாஃப்டாகவும் இருக்கும். சிக்கன் இருக்கிற பீஸா வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம். ஒரு பைட். இந்த சாஸ், அந்த சாஸ் செம்மையாக இருக்குது. சிக்கன் மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன்லேயே சூப்பராக இருக்குது, ஃப்ளேவரு சால்ட்டியாக இருக்குது, நல்லா சாப்பிடும்போது தெரியணும் அப்படின்றதுக்காக. நல்ல ஒரு பீட்சா தான், ரொம்ப ஆஹாலாம் கிடையாது. $5 ஏற்ற சூப்பரான பீட்சா. ஒருவேளை நீங்கள் இந்தியன் ஸ்டோரில் இந்த தந்தூரி அவன் பீட்சாவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒருத்த ட்ரை, நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், பட் கண்டிப்பாக ஒருத்த ட்ரை. சவுண்டு கேட்குதா?
அந்த ஒரு கிரன்ச்சினஸ் இருக்குது இந்த பீஸாவில். நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அவ்வளோதான், இந்த பீஸாவை உட்காந்து சாப்பிட வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. இந்த பீஸா உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அந்த கனடாவில் இருந்தீங்கன்னா இக்பால் ஸ்டோரில் நான் வாங்கியிருந்தேன், அதே ஸ்டோரில் உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி வீடியோவில் பார்க்குற வரைக்கும் குட் பை.